பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு கார் வந்து ரிவர்ஸ் எடுத்துருக்கு. இப்போ நான் வந்து காக்டெயில் வாங்கியிருக்கேன். அந்த மேல் காக்டெயில் வந்து எப்படி கத்துது பாருங்கள், அந்த பின்னாடி சத்தத்தோடு எப்படி கத்துது பாருங்கள். அது நானே இப்போ தான் பார்க்குறேன். நேற்று தான் வாங்கினோம், முந்தா நேற்று தான் வாங்கினோம். ஸோ வந்து அது கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் ஆகிருக்கு. இப்போ தான் எங்கள் வீட்டுக்கு எதிர்க்க ஒரு கார் வந்து ரிவர்ஸில் எடுத்துருக்கு. அந்த சத்தம் பார்த்து வந்து இதுவும் அப்படியே கத்துது. இது இப்போ கத்துறது வந்து மேல் இது வந்து மேல். அது பேர் வந்து ஜாய். அதுக்கப்புறம் அங்கே சாப்பாண்டாண்டா உட்காந்துட்டு இருக்குல்ல, அது பேர் வந்து லக்கி.